குட்டி போட்டிருக்கு பாருங்கள். அதனால தான் இது வந்து டால்ஃபினியா வாங்கியிருக்கோம். டால்ஃபினியா கல்ச்சர். டால்ஃபினியா கல்ச்சர் வாங்கியிருக்கோம். இப்போ இது கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டால்ஃபினியா கல்ச்சர் வந்து நான் வந்து 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நிறைய ஈஸ்ட்டு ஃபீட் பண்ணேன். நிறைய இப்போ ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்க்கலாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் பாருங்கள், இந்த லைட் அடிக்கிற இடத்துலலாம் இருக்கும். நம்ம கப்பீஸ் மாலிக்கு போட்டு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டுச்சிங்க. கப்பீஸும் நல்லா விரும்பி சாப்பிட்டுச்சு, மாலிஸும் நல்லா சாப்பிட்டுச்சு, நம்ம பீட்டாவும் நல்லா சாப்பிட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ வந்து ஃபீமேல் பீட்டாவும் ஹாஃப் மூணு பீட்டாவும் மேல் இருக்குது. அடுத்த வாரம் ப்ரீடிங்க்கு ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட கேம் ஃப்ளோராக இருக்குது. நான் டெவலப் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் ஹெல்ப்பாக ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.